ஹரே கிருஷ்ணா. இந்த செஷனுக்கு வந்திருக்கிற கிருஷ்ண பக்தர்கள் அனைவருக்கும் என்னுடைய மிக பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பிரேயர் சொல்லி இந்த செஷனை ஆரம்பிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சன சலாகயா சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. नमः ओं विष्णुपदाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिधि नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पास्यतादे सतारिणे. हे कृष्ण करुणा सिंधु दीनबंधु जगत्पते गोपेश गोपिका कांत राधा कांत नमोस्तुते. तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे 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 राम राम हरे हरे. जगत गुरु श्रील प्रभुपाद की जय. प्रभु वॉइस ओके தானே? ஓகே மாதாஜி. थैंक यू. हरे कृष्णा. நீங்க ஷேர் பண்றீங்களா பிரபு? அத்தியாயம் 3 கர்மயோகம். கர்மயோகம் கர்மம் அப்படின்னா நம்ம ஆல்ரெடி உங்களுக்கு அந்த மீனிங் நான் சொன்னேன். கர்மம் அப்படின்னா நாம் செய்கின்ற செயல்கள். யோகம் அப்படின்னா த ரிலேஷன்ஷிப் பிட்வீன் சோல் அண்ட் சூப்பர் சோல். நமக்கும் பகவானுக்கும் இடையே உள்ள ஒரு இணைப்பு. த லிங்க் பிட்வீன் சோல் அண்ட் சூப்பர் சோல் அப்படின்னு சொல்லலாம் கர்மயோகம் அப்படின்னா. இந்த கர்மயோகம் அப்படிங்கிற இந்த செயலின் யோகத்துல பகவான் நம்மளுக்கு என்ன சொல்ல போகிறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தர் ISKCON பெங்களூருக்கு நம்முடைய பணிவான வணக்கங்களை சமர்ப்பித்து விட்டு இந்த செஷனுக்கு செல்லலாம். ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. நம்ம நேத்து செகண்ட் சாப்டர்ல என்ன பார்த்தோம் அப்படிங்கறத இதுல ரீகேப்பா கொடுத்திருக்காங்க. அர்ஜுனர் நான் போர் செய்ய மாட்டேன் அப்படின்னு ஒரு 5 ரீசன் சொன்னாரு. அந்த 5 ரீசனுக்கும் பகவான் விளக்கங்கள் கொடுத்தார். இரக்கம், அவன் கம்பேஷன்னால நான் இவங்களெல்லாம் கொல்ல மாட்டேன். என்னுடைய ஆச்சாரியர்கள் இவங்களோட கையை பிடிச்சு நான் நடந்திருக்கேன். இவருடைய தாத்தா இவர் எனக்கு முதலா பாடங்களை சொல்லி கொடுத்தவர். இவர் என்னுடைய குரு. இவங்களெல்லாம் நான் கொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லும் போது பகவான் என்ன சொல்றார்? நீ இவங்களெல்லாம் உடல்னு நினைச்சிட்டு இருக்க. இவர்கள் எல்லாம் உடல்கள் அல்ல, இவர்கள் எல்லாம் ஆத்மாக்கள். அந்த ஆத்மாவுக்கு அழிவே கிடையாது. இந்த உடல் போச்சுன்னா அவங்களுக்கு இன்னொரு உடல் கிடைக்கும். எப்படி ஒரு சட்டையை போட்டுட்டு இருப்போம், இப்ப அவங்க எல்லாம் மனித சட்டையை போட்டு கொண்டிருக்கிறார்கள். சோ அது மாதிரி அந்த சட்டை கிழிஞ்சிருச்சு அப்படின்னு நம்ம என்ன பண்ணுவோம்? அதையே தைச்சு போட்டுட்டு இருப்போமா? இல்ல, அதை தூக்கி போட்டுட்டு வேற சட்டை புதுசா போட்டுப்போம். அந்த மாதிரிதான் அவர்களுக்கு புத்துணர்ச்சியான இளமையான வேறொரு உடல் கிடைக்கும். அதனால நீ அதை நினைச்சு கவலைப்படாத. அதுவும் இல்லாம இவங்க எல்லாம் ஆல்ரெடி இவங்க எல்லாம் இறந்து போனவர்கள். சோ இவங்களை நான் தான் கொள்கிறேன் அப்படின்னு நீ நான் தான் எல்லா செயல்களுக்கும் காரணம், நான் தான் கர்த்தான்னு நீ நினைச்சுக்காத. இவங்க எல்லாம் ஆல்ரெடி செத்து போனவங்க. இவங்களை எல்லாம் நான் ஆல்ரெடி கொன்னுட்டேன். நீ இப்ப செத்த பாம்பை அடிச்சுட்டு பேர் வாங்கிட்டு போற மாதிரி நீ இவங்களை சும்மா பேருக்கு கொன்னுட்டு நீ பேர் வாங்கிப்போ அப்படின்னு பகவான் அர்ஜுனருக்கு விளக்கம் சொல்கிறார். இன்பமின்மை அப்படின்னா சொர்க்கம் அல்லது ராஜ்யம் உனக்கு கிடைக்கும். இன்பமின்மைன்னு சொல்றதுக்கு இதுவே கிடையாது, காரணம் சொல்லாத. ஏன்னா இப்போ இறந்து போனால் வீரமரணம் அடைந்த
எல்லா சோல்ஜர்ஸும் எல்லா அந்த சோல்ஜர்ஸ் எல்லாருமே வந்து சொர்க்கம் புகுவார்கள் அப்படின்னு வந்து சொல்றாரு. நீயும் வந்து போரிலே இறந்து விட்டால் ஒருவேளை நீயும் வந்து சொர்க்கம் புகுவாய். அப்படி இல்ல போர்ல ஜெயிச்சுட்டேன்னா நீ வந்து உனக்கு ராஜ்யம் கிடைக்கும். அதனால இது வந்து இன்பமின்மைன்னு சொல்றதுக்கு ரீசன் சொல்லாத அப்படின்னு சொல்றாரு. அது ஒரு ரீசனா சொல்லாத அப்படின்றாரு. பாவச் செயல். அப்போ வந்து நான் செய்கின்ற செயல்கள் இவைகள் எல்லாமே அங்க இருக்கிற எல்லாருமே கௌரவர்கள் எல்லாருமே அவங்களுக்கு சப்போர்ட் பண்ற எல்லாருமே வந்து யாரு அப்படின்னு கேட்டா வந்து அக்கிரமம் செய்தவர்கள் இல்லைங்களா? அவங்க எப்படிப்பட்ட அக்கிரமங்கள் எல்லாம் கௌரவர்கள் செய்தார்கள் அப்படின்னு தெரியும் நம்மளுக்கு. ஒரு அஞ்சு கிராமம் தான் வேண்டி போகிறார் தூது போகும்போது பகவான் பாண்டவர்களுக்காக. 5 கிராமம் கிடையாது, குண்டூசி முனையளவு கூட நிலம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிடுறார் துரியோதனன். சோ அந்த மாதிரி வந்து அக்கிரமக்காரர்கள். சோ அந்த அக்ரஸர்ஸ வந்து கொள்வதனால் பாவமே கிடையாது. அப்படி நீ உனக்கு இதுவா இருந்துச்சுன்னா நீ பக்தி செய். அது அந்த செயல்களை எல்லாம் வந்து எனக்கு சமர்ப்பித்து விடு. அப்போ அதுல வர்ற பாவங்கள் வந்து உன்னை வந்து சேராது. அது பாவம் இல்லை பக்தியோடு செயல்படும் போது அப்படின்னு எடுத்து வைக்கிறார். குடும்ப பாரம்பரியம் அழிந்து விடும் அப்படின்னா நீ வந்து அந்த வர்ணசங்கரம் ஏற்படாமல் நீ தடுத்து விட முடியும். நீ வந்து ஒரு மன்னனாக ஆகிவிட்டாள் அப்படிங்கிறதையும் பகவான் எடுத்து சொல்றார். இருமணம் இன்டெசிஷன் அவருக்கு எந்த டெசிஷனும் எடுக்க முடியாம குழம்பி இருக்கிற நிலையில என்ன சொல்றார்? பகவானை வந்து சரணடைந்து பகவான் என்ன சொல்றாரோ நான் உன்னுடைய திருப்திக்காக நீ செயல்படாதே, பகவானுடைய திருப்திக்காக செயல்படு, என்னுடைய திருப்திக்காக செயல்படு அப்படின்னு பகவானுக்கு சேவை செய்வதன் மூலமாக பகவான் என்ன சொல்றாரோ கட்டளை இடுகிறாரோ அதன்படி செய்யணும் அப்படிங்கறத வந்து வலியுறுத்தி சொல்கிறார். சோ இதுதான் வந்து செகண்ட் சாப்டருடைய ரீகேப். இதுதான் பகவத்கீதையினுடைய சாராம்சம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆத்ம ஞானம் அப்படிங்கிறது. சோ அடுத்தது என்ன பார்க்க போறோம்? ஹரே கிருஷ்ணா. இந்த 3வது அத்தியாயம் கர்மயோகம். இதுல என்னென்ன தலைப்புகள் இருக்குது, முக்கியமான வார்த்தைகள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். துரத்தல் அல்லது செயல். சோ ஏகம் வதா 3.1 and 3.2 இதுல முக்கியமான வார்த்தை. துரத்தல் அப்படின்னா என்னது அப்படின்னு கேட்கிறார் பகவான் கிட்ட வந்து கேட்கிறார் அர்ஜுனர். செயல் ரெண்டுமே எப்படி செய்கிறது, எது நல்லது, ஏகம் வதா ஏதாவது ஒன்றை சொல்லுங்கள் அப்படின்ட்டு. அடுத்தது நிஷ்காம கர்ம யோகம், ஞான யோகம் அப்படின்னு 2 யோகத்தை பத்தி இந்த சாப்டர்ல 3.3 3.9 வரைக்கும் சொல்றாரு. நியதம் குரு கர்ம அப்படிங்கிறது முக்கியமான சொல். கர்ம காண்டம் அப்படின்னா என்ன, கர்ம யோகம் அப்படின்னா என்ன, பிரவர்த்திதம் சக்கரம் அப்படிங்கிறது முக்கியமான வார்த்தை. எடுத்துக்காட்டாக வழி நடத்துங்கள். சோ ஒரு பெரிய மனிதர் அப்படின்னா அவர் வந்து எந்த வழியில நடக்கிறாரோ அதை பார்த்துதான் வந்து அந்த ஊரோ அந்த நாடோ அந்த மக்கள் எல்லாமே வந்து அதைதான் ஃபாலோ பண்ணுவாங்க. எப்படி வந்து இப்ப யங்ஸ்டர்ஸ் எல்லாம் வந்து சினிமா ஆட்களை வந்து ஃபாலோ பண்றாங்க பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி. சோ அதை நம்ம எக்ஸாம்பிளா எடுத்துக்க கூடாது. நானா வந்து பெரியவர்கள் வந்து எப்படி நடக்கிறார்களோ அததான் வந்து சின்னவங்க ஃபாலோ பண்ணுவாங்கிறதுக்காக நான் அதை சொன்னேன். மிகப்பெரிய எதிரி யார் அப்படின்னா இக வைரினம், நம்மளுக்கு மிகப்பெரிய எதிரி யார் அப்படிங்கிறதும் இந்த 36 இருந்து 43 வரைக்கும் நம்ம இந்த தெரிஞ்சுக்க போறோம். சோ இதுதான் வந்து இந்த அத்தியாயத்தின் சுருக்கம். இதுல வந்து முக்கியமா நிஷ்காம கர்மா அப்படின்னா செயல்கள் அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். அடுத்த ஸ்லைடுக்கு போயிடுங்க பிரபு. கர்மா அப்படின்னா செயல்கள் அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். அந்த கர்மா அப்படிங்கிறத வந்து செய்யும் போது நம்ம வந்து எப்படி செய்கிறோம் அப்படின்னா நமக்கு தெரியாது அது பாவத்தை கொடுக்குமா இல்ல புண்ணியத்தை கொடுக்குமா அப்படிங்கிற அந்த நம்ம வந்து எல்லாமே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சொல்லுங்க பிரபு. உங்களோட வாய்ஸ் ரொம்ப லோவா இருக்குன்னு சொல்றாங்க ஒரு டிவோட்டி. ஓகே இருங்க, நான் இயர்போன் போட்டுக்கிறேன். ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப கேக்குறதா? இப்பயும் லோவா தான் இருக்கு மாதாஜி. லோவா இருக்கா? நேத்தெல்லாம் கரெக்டா தானே பிரபு இருந்தது. இயர்போன் போட்டிருக்கேன் நானு. ஃபுல் வால்யூம் ஃபுல்லா கூட வச்சிருக்கேன் நானு. யாரோ ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்காங்க. இப்ப ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. Can you hear me? Am I audible? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்பயும் லோவா தான் கேக்குது மாதாஜி. ஐ திங்க் நீங்க இது பண்ணாதப்பவே ஹெட்போன் போடாதப்பவே கிளியரா இருந்தது. அதுதான் நான் சொல்றேன்.
ஹரே கிருஷ்ணா. இப்போ நான் வேணா கொஞ்சம் சத்தமா பேசுறேன். ஓகே மாதாஜி, இப்போ கிளியரா இருக்கு. ஓகே. இங்க இந்த பிக்சர்ல 3 பார்ட்டிசிபென்ட்ஸ் அதே தான் சொல்லிருக்காங்களா பிரபு? ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்காங்க. எஸ் மாதாஜி. ஓகே ஓகே. இங்க வந்து ஒரு பிக்சர்ல நம்ம என்ன பாக்குறோம் அப்படின்னா, நம்முடைய 5 புலன்களும் வந்து 5 புலன்கள் பிளஸ் வந்து மனம், நுண்ணறிவு, ஆத்மா, இவங்க எல்லாருமே வந்து இங்க 5 புலன்கள் வந்து ஒரு 5 ஹார்ஸ் வந்து ரெப்ரசென்ட் பண்ணுது இல்லைங்களா? அந்த 5 ஹார்ஸையும் அடக்கி ஆளக்கூடிய திறமை யாருக்கு எல்லாம் இருக்குன்னு பாருங்களேன். மனம், நுண்ணறிவு. அதை தவிர யார் இருக்காங்க? நான் என்பது யார் அப்படின்னா ஆத்மா. சோ இந்த நுண்ணறிவு, மனம் இவற்றை கொண்டு இந்த புலன்களை நாம் வந்து ஆளவில்லை என்றால், அதை வந்து நம்ம கண்ட்ரோல்ல நம்ம வச்சுக்கல அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அது அவங்கவங்க இஷ்டத்துக்கு போகும் இல்லைங்களா? நம்மளுக்கே தெரியும். சோ அத கண்ட்ரோல் இல்லாத, பிரேக் பிடிக்காத வண்டி நம்மள வந்து எப்படி ஆக்சிடென்ட்ல நம்மள விழ வச்சிரும் இல்லைங்களா? அந்த மாதிரிதான் இந்த 5 புலன்களையும் வந்து நம்ம வந்து மனதை கொண்டு, நம்மளுடைய நுண்ணறிவை கொண்டு நம்ம வந்து கண்ட்ரோல்ல வச்சிருக்கணும். இல்லைன்னா நம்ம வந்து துன்பத்தில் நம்ம தள்ளிடும் இந்த 5 குதிரைகளும். சோ இந்த 5 புலன்களையும் வந்து நம்ம 5 புலன்களுக்கும் நம்ம தான் வந்து எஜமானராக இருக்கணுமே ஒழிய, இவங்க சொல்ற பேச்சையெல்லாம் நம்ம கேட்க கூடாது. சோ அப்பதான் வந்து அப்படிதான் வந்து ஆழ்வார்கள், கோஸ்வாமிகள், இங்க நம்ம சைடு வந்து ஆழ்வார்கள் என்னத்தை ஆண்டார்கள்? அவர்கள் ஆழ்வார்கள் நாட்டை ஆண்டார்களா? இல்லை, அவர்களுடைய புலன்களை ஆண்டார்கள், அவர்களுடைய மனத்தை ஆண்டார்கள், தங்களை கட்டுக்குள் வைத்திருந்தார்கள். சோ அததான் வந்து கௌடிய சமுதாயத்துல அவங்களை வந்து கோஸ்வாமிகள் அப்படின்னு சொல்றாங்க. கோஸ்வாமிகள் புலன்களை கட்டி ஆண்டவர்கள். சோ புலன்களை கட்டி ஆண்டா கோஸ்வாமிகள் ஆகலாம், ஆழ்வார்கள் ஆகலாம், இல்லைன்னா கோதாசர்களாக ஆகிவிடுவோம். சோ அவர்களுக்கு நாம் அடிபணிந்து நடக்க வேண்டும். சோ அடுத்ததுக்கு 3.1 and 3.2 இந்த ரெண்டுமே பிரபு அந்த ஸ்லோகம் இருக்கா? அடுத்த ஸ்லைடுக்கு போய் பாருங்க. இல்ல, முன்னாடியே போயிடுங்க பிரபு, நான் புக்கை பார்த்து படிச்சிடறேன். 3.1 and 3.2. அர்ஜுன உவாச்ச ஜ்யாயசி சேத்த மனஸ்தே மதா புத்தி ஜனார்தன தத்கிம் கர்மணி கோரே மாம் நியோஜயசி கேசவ. சோ இது வந்து ஃபர்ஸ்ட் ஸ்லோகம். இந்த ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்துல பகவான் கிட்ட வந்து அர்ஜுனர் வந்து கேட்கிறார். என்ன கேட்கிறார்? ஜனார்தனரே, கேசவனே, அறிவு பலநோக்கு கர்மங்களை விட சிறந்ததுன்னு சொல்றீங்க. அப்போ என்ன கோரமான போர் தொழிலை செய்வதற்கு ஏன் வந்து நீங்கள் வந்து பலவந்தமாக ஈடுபடுத்துகிறீர்கள் அப்படின்றாரு. அப்ப போர் செய் அப்படின்னு பகவான் சொன்னாரு இல்லைங்களா? லாஸ்ட்ல அந்த செகண்ட் சாப்டரோட முடிவுல எழுந்து உறுதியான மனதுடன் போர் செய்யப்போ அப்படின்னு சொன்னாரு. இப்போ அறிவுதான் உயர்ந்தது, அதை விட உயர்ந்ததுன்னு சொல்றீங்களே, அப்போ பலநோக்கு செயல்கள் அப்படின்னா ஏதாவது ஒண்ணு எக்ஸ்பெக்ட் பண்ணிக்கிட்டு நம்ம செய்யற செயல்கள், ஏதாவது ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட செய்கின்ற செயல்கள் எல்லாமே பலநோக்கு செயல்கள். நம்ம கூட அப்படி சாமி கிட்ட போய் வேண்டிக்கிறோம் இல்லைங்களா? இது நடந்துச்சுதான் நான் வந்து இது புடவை சாத்துறேன், இது நடந்ததுன்னா தேங்காய் உடைக்கிறேன் அப்படின்னு ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட நம்ம எல்லாமே செய்கின்றோம் பாத்தீங்களா? அதுதான் பலநோக்கு செயல்கள். சோ இந்த மாதிரி நீங்க வந்து அறிவுதான் உயர்ந்ததுன்னு சொல்லிட்டீங்க, அப்படியே வந்து என்ன வந்து பலநோக்கு செயலாகிய இந்த கோரமான போர் தொழிலை வந்து செய்ய சொல்கிறீர்கள், ஏன் என்னை பலவந்தமாக ஈடுபடுத்துகிறீர்கள் அப்படின்னு வந்து அர்ஜுனர் வந்து கேட்கிறாரு. சோ இதுல வந்து 2 விஷயங்கள். அவர் வந்து பலவந்தமா ஈடுபடுத்தல, ஆனா இவர் வந்து பலவந்தமா ஈடுபடுத்துறாரு அப்படின்னு நினைச்சுக்கிறாரு. அப்போ அவருடைய கடமை சத்திரியராக, அர்ஜுனருடைய கடமை போர் செய்வது. ஆனா இவர் என்ன சொல்றார்? துரத்தல் இல்லை செயல்படு அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அந்த துரத்தல் அப்படின்னா எந்த செயல்களுமே செய்யாம நான் போய் காட்டுல தனியா உட்கார்ந்துட்டு கிருஷ்ண பக்தி தொண்டு செய்கிறேன், நான் தவம் செய்கிறேன் அப்படின்னு வந்து இவர் தப்பா புரிஞ்சுக்கிட்டாரு. ஆனா நம்மளும் கூட அப்படிதான் தப்பா புரிஞ்சுக்குவோம். கிருஷ்ண பக்தி அப்படின்னா சாண்டிங் பீட்ஸ் எடுத்துட்டு போய் வீட்டுல எந்த வேலையும் செய்யாம தனியா உட்கார்ந்துட்டு நம்ம வந்து சாண்ட் பண்றது அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம். ஆனால் பகவான் அந்த மாதிரி சொல்லவே இல்லை.
கர்மங்களை செய்து கொண்டே, அதாவது நமக்கு பிரிஸ்கிரைப்டு டியூட்டிஸ், நமக்கு என்ன டியூட்டிஸ் விதிக்கப்பட்டிருக்கிறதோ ஒவ்வொருத்தருக்கும் அந்த டியூட்டிஸ செய்து கொண்டே, கர்மங்களை செய்து கொண்டே பலன்களை துரத்தல். அதுதான் இங்க சொல்றார். துரத்தல் அப்படின்னா சந்நியாசாக போவது கிடையாது. சந்நியாசம் சிறந்ததுதான். ஆனா அர்ஜுனா, அது உனக்கு ஏற்றது அல்ல, அது உனக்கு ஒத்து வராது அப்படிங்கிறார். அதனால செயல்படு அப்படின்னு சொல்றார். செயல்படு அப்படின்னா கர்மங்களை செய், ஆனால் கர்மங்களை செய்து கொண்டே பகவானுடைய பக்தி தொண்டிலே ஈடுபடு. சோ தனியா ஒரு காட்டுக்கு போய் நம்ம தவம் செய்யறோம் அப்படின்னு உட்கார்ந்துட்டா, கிருஷ்ணர் பக்தினா இப்படி காட்டுக்கு போய் தான் தவம் செய்யணுமா அப்படின்னு எல்லாரும் என்ன பண்ணுவாங்க? அறியாமையில் இருக்கிறவர்கள் எல்லாருமே நம்மளை தவறாக பேசுவார்கள், இழிவாக பேசுவார்கள். ஆனால் பகவான், நம்ம தான் அதை தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறோமே தவிர பகவான் அப்படி சொல்லல. உங்களுக்கு என்ன விதிக்கப்பட்டிருக்கிறது, ஒவ்வொருத்தருக்கும் பிரிஸ்கிரைப்டு டியூட்டிஸ் இருக்கு. விதிக்கப்பட்ட கடமைகளை செய்து கொண்டே பலன்களை எதிர்பார்க்காமல், இது என்னுடைய கடமை அப்படின்னு நினைச்சிட்டு பலன்களை எல்லாம் பகவானுக்கு அர்ப்பணித்து விடுவதுதான் கர்மம், கர்மயோகம் அப்படின்னு ஃபர்ஸ்ட் சாப்டர்ல பகவான் ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்துல சொல்றார். அடுத்தது செகண்ட்ல என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த பிக்சர்ல என்னன்னு பார்க்கலாம். व्यामिश्रेणेव वाक्येन बुद्धिं मोहयसीव मे तदेकं पद निश्चित्य येन श्रेयोगमाप्नुयाम्. இதுல இரு வழிகளை ஒரே போல சொல்றீங்க. நீங்க துரத்தல் அப்படிங்கறதும் சரின்றீங்க, அப்புறம் செயல்படு அப்படின்றீங்க. ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கு. எனக்கு என்னுடைய அறிவு வேதளிக்கிறது. எனக்கு எதை ஃபாலோ பண்றதுன்னு எனக்கு தெரியல. எனக்கு எது விச் இஸ் த பெஸ்ட் சாய்ஸ் அப்படின்னு சொல்லுங்க, எனக்கு எது நன்மை பயக்கக்கூடியது அப்படின்னு கேட்கிறாரு. சோ இந்த வழியா இந்த வழியா, இந்த தவம் செய்ய சந்நியாசத்தை மேற்கொள்வதா இல்லை பிரிஸ்கிரைப்டு டியூட்டிஸை செய்வதா அப்படின்னு மறுபடியும் அவருக்கு இன்னுமே விளங்கல. அதனால அவர் கேட்கிறார். ஹரே கிருஷ்ணா. பிரபு மாத்துங்க. நீங்க 3.6ல என்ன சொல்றாரு அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி செயல்களில் இருந்து தப்பிப்பதால் மட்டுமே, அப்போ துரத்தல் அப்படின்னா என்ன புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறார்? செயல்கள் எதுவுமே செய்யாம காட்டுக்கு போய் உட்கார்ந்து தவம் செய்வது அப்படின்னு யார் நினைச்சிட்டு இருக்கிறார்? அர்ஜுனர் நினைச்சிட்டு இருக்கிறார். சோ அந்த மாதிரி செயல்கள் எதுவுமே செய்யாம இருக்கிறதுனால மட்டுமே நம்ம அதனுடைய விளைவுகளில் இருந்து தப்ப முடியாது. ஏன்னா அர்ஜுனர் ஒரு சத்திரியர். அவர் செயல்கள் எதுவுமே செய்யல அப்படின்னா அவருடைய செயல் என்ன? போர் புரிதல். அந்த செயலை செய்யல அப்படின்னா அவருக்கு பாவம் சேரும். அப்போ அந்த விளைவுகளிலே அவர் மாட்டிக்கொள்கிறார். சோ செயல்களை செய்யாமல் இருந்தாலும் நாம விளைவுகளிலிருந்து தப்ப முடியாது. சோ துறவுனால மட்டுமே பக்குவம் அடைய முடியுமா அப்படின்னா துறவுனால மட்டுமே பக்குவம் அடைய முடியாது அப்படிங்கிறதையும் பகவான் சொல்கிறார். இந்த பிக்சர்ல நம்ம யாரு பாக்குறோம் அப்படின்னா பரதமுனி, ஜடபரதர். இந்த ஸ்டோரி உங்களுக்கு நான் இப்போ அந்த இந்த இதனுடைய முடிவுல நான் சொல்றேன், இல்ல நடுவுல கூட நான் சொல்றேன். இப்போ நம்மனால செயல்கள் எதுவுமே செய்யாம இருக்க முடியுமா? நான் இப்ப சொல்றேன் உங்ககிட்ட, யாரோ மாதாஜி பேர் சுதா மாதாஜி. சுதா மாதாஜி, இன்னொரு 10 நிமிஷத்துக்கு நீங்க எதை பத்தியுமே நீங்க திங்க் பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னா சுதா மாதாஜி இருப்பீங்களா? நீங்க சாட் டிசேபிள் பண்ணிருக்காங்களா? ஓகே. சரி பாலாஜி பிரபு, நான் உங்களை சொல்றேன், நீங்க ஒரு 10 நிமிஷத்துக்கு நீங்க எதை பத்தியுமே நினைக்க கூடாது பிரபு. முடியுமா பிரபு உங்களால? முடியாது மாதாஜி, கண்டிப்பா. ஏன் இப்படி சொன்னாங்க அப்படின்னா அப்பதான் என்னென்னவோ நினைக்க தோணும். அப்புறம் நம்ம மார்னிங் சாண்ட் பண்றதுக்காக நம்ம பீட்ஸ் எடுத்துட்டு போறோம், சரிங்களா? ஜபமாலை எடுத்துட்டு போய் உட்கார்றோம். இன்னொரு அரை மணி நேரத்துக்கு இந்த 16 மாலை நான் சொல்ற வரைக்கும் எதை பத்தியே நினைக்க கூடாது கிருஷ்ணா அப்படின்னு நான் சொல்லிட்டு நான் ஜபமாலை எடுத்தேன்னு வச்சுக்கோங்க, என் மனசு அப்படியே துள்ளி துள்ளி எங்கெங்கயோ ஓடும். அதை என்னால கண்ட்ரோல் பண்ணவே முடியாது இல்லைங்களா? அப்பதான் எங்கெங்கயோ ஊரெல்லாம் சுத்திட்டு வரும் அது ஒரு செகண்ட்ல, இல்லைங்களா? சோ அந்த மாதிரி நம்மனால நம்மளுடைய மனதை கட்டுப்படுத்த முடியாது. அப்போ கட்டுப்படுத்த முடியாத அர்ஜுனர் காட்டுக்கு போய் அவர் எப்படி தவம் செய்ய முடியும்?
முடியாது இல்லைங்களா? சோ அதனாலதான் உனக்கு துறவரம் சிறந்ததுதான் அர்ஜுனா, ஆனா அது உனக்கு ஏத்தது கிடையாது. சோ நம்ம எல்லாருமே வந்து மனதை கட்டுப்படுத்த ஒரு பின்னாடி வர்ற ஒரு ஸ்லோகத்துல சொல்லுவாரு அர்ஜுனர், என்னால வந்து புயல் காத்தை கூட நான் கட்டுப்படுத்துவேன். ஆனா என்னோட மனசை கட்டுப்படுத்தல முடியல கிருஷ்ணா அப்படின்னு சொல்லுவார். அது உண்மைதான் அப்படின்னு பகவானும் வந்து ஒத்துக்குவார். சோ நம்மனால ஒரு கணம் கூட நம்மனால எதுவுமே செய்யாமல் இருக்க முடியாது. சோ நம்மளுடைய மனதும் அப்படிதான் கட்டுக்கடங்காதது. சோ அத வந்து ஒரு காட்டுக்கு போய் உட்கார்ந்து தவம் பண்ணாலும் கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஏன்னா நம்ம அந்த மாதிரி சிச்சுவேஷன்ல அர்ஜுனர் இருக்கிறார். அதை விட மோசமான நிலைமையில நம்மளும் இருக்கோம். சோ அடுத்தது இப்போ 6th கர்மேந்திரியாணி சம்யம்ய யாஸ்தே மனசா ஸ்மரன் இந்திரியார்த்தான் விமூடாத்மா மித்யாசாரச உச்யதே. சோ புலன்களின் செயல்களை கட்டுப்படுத்தி அதே சமயம் புலனின்ப பொருள்களில் மனதை அலைவாய விடுபவன் தன்னையே முட்டாளாக்கிக் கொள்கிறான். அவன் போலி மனிதன் என்று அழைக்கப்படுகிறான். சோ மனதை கட்டுப்படுத்த முடியாது அப்படின்னு முதல் ஸ்லோகத்துல சொன்னார். இப்ப வந்து புலன்களை பத்தி பேசுகிறார். புலன்கள்னா ஐம்புலன்கள் நம்மளுக்கு இருக்கு. கண், காது, மூக்கு இல்லைங்களா? 5 புலன்கள் நம்மளுக்கு இருக்கு. சோ இந்த புலன்களின் செயல்களை வந்து சில பேர் என்ன பண்றாங்கன்னா இந்த புலன்களின் செயல்களை வந்து கட்டுப்படுத்துறாங்க. அந்த மாதிரி கட்டுப்படுத்திட்டு ஆனா அவங்களுடைய மனசு 5 புலன்களை கட்டுப்படுத்திட்டாங்கன்னா அவங்களோட மனசு அந்த புலனின்ப பொருள்களையே தேடி தேடி அலைந்து கொண்டிருக்கிறது. சோ மனசு மட்டும் அலைபாய்ந்து கொண்டே இருக்கிறது. சோ அவன் எப்படிப்பட்ட முட்டாள்னு சொல்லிட்டாரு. அந்த மாதிரி முட்டாள் தன்னையே முட்டாளாக்கிக் கொள்கிறான். அதுக்கு பேசாம அவன் துறவு வாழ்க்கையை மேற்கொள்ளாமல் இருந்திருக்கலாம். சோ அவன் வந்து எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ வேண்டுமோ அப்படியே வாழ்ந்துகிட்டே கிருஷ்ண பக்தியை செஞ்சிருக்கலாம். அதுவே மிக உயர்ந்தது. இந்த மாதிரி வேஷம் போடுறதை விட இங்கே ஒரு வார்த்தை நித்யாசார அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. போலி மனிதன். சில பேர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா காவி உடை அணிந்து கொள்வார்கள், சன்னியாசி வேஷம் அணிந்து கொள்வார்கள். ஆனால் வந்து வரட்டு வேதாந்தங்கள் எல்லாம் பேசுவார்கள். அவர்கள் பேசுகின்ற வரட்டு வேதாந்தத்தினால் யாருக்கும் எந்த பிரயோஜனம் இல்லை. ஆனால் வெளி தோற்றம் தான் சன்னியாசியாக இருக்குமே தவிர உள்ள மனசெல்லாம் வந்து புலனின்ப பொருள்களிலே நாட்டம் அதிகமாகி மனதை வந்து அங்கேயே அலைபாய விட்டிருப்பார்கள். அப்படிப்பட்டவர்கள் போலி மனிதர்கள், வித்தியாசார என்று சொல்லப்படுகிறார்கள் அப்படிங்கிறதா இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்லுகிறது. சோ இப்படிப்பட்ட நம்ம கூட தான் நம்மளுக்கு ஒருத்தவங்க பிடிக்கவே பிடிக்காம இருப்போம். ஆனா அவங்கள வந்து நம்ம நேர்ல பார்த்துட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நம்ம என்ன மாதிரி போடுவோம், நல்லவங்க வேஷம் மாதிரி போடுவோம். நான் உங்களை இப்பதான் நினைச்சேன், உங்களுக்கு இப்பதான் போன் பண்ணணும்னு நினைச்சுட்டே இருந்தேன், எதிரிலே வந்துட்டீங்க அப்படின்னு நம்ம ரொம்ப நல்ல மாதிரியாக நம்ம பேசக்கூடிய அந்த மாதிரி சிச்சுவேஷன்ஸ் எல்லாம் நம்மளுக்கு கூட நடந்திருக்கும் இல்லைங்களா? சோ அந்த மாதிரி போலியாக வேறு ஒரு வேடம் வந்து அணிந்து கொள்கிறோம். நமக்கு வந்து பல முகங்கள் சரிங்களா? ஆபீஸ்ல ஒரு முகம், வீட்டில ஒரு முகம், நண்பர்களிடம் ஒரு முகம், தனிமையிலே இருக்கும்போது ஒரு முகம். சோ தனிமையிலே இருக்கும்போது நாம் எப்படி நடந்து கொள்கிறோம், எப்படி எண்ணுகிறோம், அந்த நான் தான் உண்மையான நான். சோ மற்றது எல்லாமே வேடம்தான். சோ இங்க வந்து இததான் வந்து சொல்றாங்க. ஆனா ஆச்சாரியர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு எப்பவுமே ஒரு முகம்தான் இல்லைங்களா? சோ அவங்க வந்து நம்மளே ஒரு ஆச்சாரியர் முன்னாடி போறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்டாங்கன்னா நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு நான் சொல்லுவோம். ஆனா நான் நல்லா இருக்கேன்னு போய் தான் சொல்றேன். ஆனா என் மனசுக்குள்ள என்ன இருக்கேன் அப்படிங்கிறது அவங்களுக்கு நன்றாக தெரியும். சோ அப்படிப்பட்டவர்கள் ஆச்சாரியர்கள். ஆனால் போலி மனிதர்களும் இருக்கிறார்கள். இந்த கலிகாலத்துல நான் நிறைய பேர் வந்து காவி உடையை வந்து அணிந்து கொண்டு சாமியார்கள் அப்படின்னு பேர்கள் சொல்லிக்கிட்டு பல பேர் சொல்லிட்டு எப்படியெல்லாம் ஏமாத்துறாங்க அப்படிங்கறத நம்ம பல பேர் பாக்குறோம் இல்லைங்களா? சோ அந்த மாதிரிதான் ஸ்ரீல பிரபுபாதா வந்து எங்கேயோ பெங்கால்ல நினைக்கிறேன். எஸ் அப்போ அங்க ஒரு போலி சாமியார் இருந்தார். அந்த போலி சாமியார் என்ன செய்வார் அப்படின்னா இந்த விக்கிரகங்களை சாமி விக்கிரகங்களை ஸ்ரீராமர் சீதா தேவி அவங்களுடைய விக்கிரகங்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு ஊராக போய் நகர்வலம் எல்லாம் போய் காசெல்லாம் பணம் எல்லாம் கலெக்ட் பண்ணிட்டு, ஆனா அவர் வந்து பக்தி எல்லாம் கிடையாது, சும்மா அதை வந்து ஒரு வியாபாரமாகவே வந்து செய்து கொண்டிருந்தார். ஆனா வெளியில வந்து வெளிவேஷம் வந்து ஒரு சாமியார் மாதிரி வேஷம் போட்டுட்டு இருந்தார். நைட் என்ன செய்வார் அப்படின்னா விக்கிரகம் இருக்கு இல்லைங்களா? ஸ்ரீராமருடைய விக்கிரகம்
சீதா தேவி அவங்களோட விக்கிரகம் 2 கையும் இப்படி வச்சிட்டு இருக்காங்கல்ல பாத்தீங்களா, கையில வந்து கொசு வலைய கட்டிட்டு நடுவுல படுத்துப்பா தூங்குறதுக்காக. ஒரு நாள் வந்து இத வந்து காலையில வந்து நல்லா தூங்கிட்டாரு, எழுந்துக்கல. பக்தர்கள் எல்லாம் வெளியில வந்து வர ஆரம்பிச்சுட்டாங்க. வர ஆரம்பிச்சுட்டு உள்ள வந்து பாக்குறாங்க, இவர் வந்து பகவானுடைய கைகள்ல வந்து கொசு வலைய கட்டி இவர் படுத்துட்டு இருக்கிறார். சோ இத பார்த்த உடனே வந்து சீடன் பார்த்துட்டான். சீடன் பார்த்த உடனே ஓ இன்னைக்கு வந்து சாமியார் மாட்டிக்க போறார், இவரை எப்படியாவது காப்பாத்தணும் அப்படின்னு நினைச்சிட்டு அவன் என்ன பண்ணிட்டான் அப்படின்னா, இங்க பாருங்களேன், மகான் இவருக்கு எவ்வளவு பெரிய மகானாக இருந்தால் பகவான் வந்து கொசுவலைய பிடிச்சிட்டு நிக்கிறார். இந்த மகான் தூங்குவதற்கு பகவான் கொசுவலைய பிடிச்சிட்டு நிக்கிறார் அப்படின்னு ஒரே போடா போட்டுட்டான். அவங்களும் முதல்ல கோவப்பட்டவங்க இந்த சீனை பார்த்துட்டு, இப்போ இந்த சீடன் இப்படி சொன்ன உடனே அவங்களும் வந்து இந்த மகானை வந்து கும்பிட ஆரம்பிச்சுட்டாங்க. சோ இப்ப கலிகாலத்துல இப்போ போலி சாமியார்கள் அவங்க, அப்புறம் நம்ம இந்த எல்லாமே அதான் பிரபுபாதா சொன்னார், ஏமாறுபவர்கள் இருக்கிற வரைக்கும் ஏமாற்றுபவர்கள் இப்படிதான் ஏமாத்திக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு ஸ்ரீல பிரபுபாதா சொன்னார். சோ நாம் யாருமே யாரிடமும் ஏமாந்து போய்விடக் கூடாது. யார் டிசிப்ளிக் சக்சஷன்ல வந்த குருமார்களோ அவர்கள் சொல்வதை மட்டுமே தான் நாம் கேட்க வேண்டும். அவர்கள் சொல்றதை மட்டும்தான் நம்ம ஃபாலோ பண்ணணும். இந்த மாதிரி போலி சாமியார்களை வந்து நம்ம நம்பக்கூடாது அப்படிங்கிறது இந்த ஸ்லோகத்திலிருந்து நமக்கு தெரிய வருகிறது. அடுத்தது இந்த பரத முனிவர் அப்படிங்கிறவர், இவர் யார் அப்படின்னா பெரிய ராஜா. ஃபர்ஸ்ட் வந்து ஒரு குடை கீழ் தான் வந்து ஆண்டார்கள் இல்லைங்களா, பெருசா இருந்துச்சு ராஜ்யங்கள். சோ இந்த பரத மகாராஜர் வந்து தன்னுடைய பிள்ளைக்கு வந்து முடிசூட்டி விட்டு அவருடைய சந்நியாசம் மேற்கொண்டார் அவருடைய வயசுல. சரிங்களா, நம்ம சொல்லியிருக்காங்க பாத்தீங்களா, இத்தனை வயசுக்கு மேல வந்து இவ்வளவு வயசு வரைக்கும் பிரம்மச்சரியம், இவ்வளவு வயசு வரைக்கும் இல்லறம், அதுக்கப்புறம் வந்து வானப்பிரஸ்தம் சந்நியாசம் அப்படிங்கறதெல்லாம் இருக்கு இல்லைங்களா. சோ அவர் வந்து வனப்பிரஸ்தம் மேற்கொண்டார். வனத்திற்கு வந்து பகவானுடைய சிந்தனையிலே இருந்து நாம் வந்து இறைவனை அடைய வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தவம் மேற்கொள்வதற்காக வந்து காட்டுக்கு வந்துட்டார். இப்படி காட்டுக்கு வந்து இவர் வந்து தவம் செய்து கொண்டிருக்கும் போது என்ன ஆச்சு அப்படின்னா, ஒரு நாள் ஒரு கர்ப்பிணியான ஒரு மான், அந்த மானை வந்து ஒரு சிங்கம் வந்து துரத்தி, ஒரு புலியோ என்னமோ சிங்கமோ ஒரு வைல்ட் அனிமல் ஏதோ ஒண்ணு துரத்திட்டு வருது. அது துரத்திட்டு வரும்போது அது பயத்திலே வந்து இவங்க எல்லாம் வந்து சன்னியாசிகள் எல்லாம் எங்க வந்து குடில்கள் அமைப்பார்கள், யாகசாலை எல்லாம் அமைப்பார்கள் பார்த்தா ஒரு ஆற்றின் ஓரத்துல இல்லைங்களா, ஏதாவது ஒரு ஆறு ஓடுது அப்படின்னா அங்கதான் வந்து குடில்களை அமைத்துக் கொண்டு அவர்கள் வந்து இந்த ஆன்மீக பணியிலே ஈடுபடுவார்கள். சோ அந்த மாதிரி இருக்கும்போது அந்த ஆட்டை வந்து அது தாண்டுவதற்கு முயற்சி செய்கிறது அந்த கர்ப்பிணியான மான். அப்போ வந்து அந்த கன்றை ஈன்று விடுகிறது. கன்றை ஈன்று விட்டோன்னே அந்த கன்று வந்து இந்த சைடு விழுந்துருது, அம்மா வந்து அந்த சைடு தண்ணியில அடிச்சுட்டு போயிடுறாங்க. அதனால இந்த குட்டியை பார்க்கிறார். இந்த சீனை பார்த்த உடனே அந்த பரத முனி என்ன பண்றார் அப்படின்னா, அந்த கண்ணு குட்டியை எடுத்துட்டு வந்து அதுக்கு எல்லா பணிவிடைகளும் செய்து தன்னுடைய ஆசிரமத்திலே வைத்து வளர்த்து கொண்டு வருகிறார். சோ இப்போ எனக்கு எதுவுமே வேண்டாம், நாடு வேண்டாம், செல்வம் வேண்டாம், அதிகாரம் வேண்டாம், எதுவுமே வேண்டான்னு சொல்லிட்டு வந்த பரத முனிவர் வந்து இப்போ இந்த மான் குட்டியின் மேல ஒரு பற்று வர ஆரம்பித்து விட்டது. இவர் வந்து யாகம் செய்து கொண்டிருப்பார். அது வந்து என்ன பண்ணும், பின்னாடி வந்து கையிலேயோ இல்ல முதுகுலையோ நக்கும். உடனே வந்து அவருக்கு பசிக்குது அப்படின்னு நினைச்சுப்பார். சோ அதுக்கு வேண்டியது எல்லாமே செய்வார். இப்போ பகவான் மேல இருக்கிற நாட்டம் இந்த கன்றுக்குட்டியின் இந்த மான் குட்டியின் மேல திரும்ப ஆரம்பிச்சிருச்சு. ஒரு பற்று வேண்டாம் சொல்லிட்டு வந்தவர் இப்போ ஒரு மான்குட்டியின் மேல பற்றோட இருக்க ஆரம்பித்தார். இந்த மாதிரி இருக்கும்போது ஒரு நாள் வந்து மான்குட்டி சாயந்தரமாகியும் வரல அப்படின்ன உடனே இவர் என்ன பண்றார், மான்குட்டியை தேடி போகிறார். மான்குட்டியை தேடி போகும்போது கால் இடறி விழுந்து அவர் வந்து இறந்து விடுகிறார். சோ அப்ப மான்குட்டியோட நினைப்பிலேயே வந்து அவர் இறக்கிறார். அதனால அவருக்கு அடுத்த பிறவியிலே வந்து மானாகவே ஒரு மானாகவே வந்து பிறப்பெடுக்கிறார். அப்படிங்கறதுதான் வந்து இந்த பரத முனிவருடைய ஸ்டோரி. இதுக்கு பின்னாடியும் ஒரு ஸ்டோரி வரும், அது பின்னாடி சாப்டர்ல நம்ம பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ணா. அடுத்தது யாக சக்கரம். இப்போ பகவான் வந்து வேதங்களை வந்து படைக்கிறார். வேதங்களை படைத்து அவருடைய மூச்சு காற்றிலே இருந்து வேதங்கள் எல்லாம் படைக்கிறார்.
அந்த வேதங்களை வந்து பிரம்மாவிற்கு வந்து உபதேசம் செய்கிறார். 1000 வருடங்கள் தவம் இருந்து பிரம்மா வந்து அந்த வேதங்களை எல்லாம் வந்து கற்றுக்கொள்கிறார். அந்த வேதங்கள் என்ன சொல்கிறது அப்படின்னா, நம்மளுக்கு வந்து பிரிஸ்கிரைப்டு டியூட்டிஸ், என்னென்ன டியூட்டிஸ் இருக்கு, நம்மளுக்கு 4 வர்ணங்கள் 4 ஆசிரமங்களாக பிரித்தார்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஒவ்வொருத்தருக்கும் என்னென்ன டியூட்டிஸ்னு நான் வந்து சொன்னேன். யாராவது ஒருத்தர் வந்து ஹேண்ட் ரைஸ் பண்ணிட்டு யார் யாருக்கு என்ன டியூட்டிஸ் அப்படின்னு சொல்ல முடியுமா? டிவோட்டிஸ் சும்மா ட்ரை பண்ணுங்களேன். ஹரே கிருஷ்ணா. சாட்ல கூட போடுங்க டிவோட்டிஸ். சாட் ஆன்ல தான் இருக்கு. ஹரே கிருஷ்ணா. ஓகே. ராஜானி மணி அன்மியூட் பண்ணுங்க. ரஜானி மணி. ஓகே. க்ஷத்ரியாஸ் வந்து வாரியர்ஸா இருப்பாங்க. சூத்ராஸ் வந்து ஒர்க்கர்ஸா இருப்பாங்க. அதுக்கு முன்னாடி அவங்க ஒருத்தர் வந்து கிங்கா இருப்பாங்க, ஒருத்தங்க பிசினஸ் மேனா இருப்பாங்க. பிராமணர்கள் சொல்லல நீங்க. பிராமணர்ஸ், அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸ் வந்து சத்திரியர்கள். பிராமணர், வைசியர், சூத்ரர். நமக்கு விதிக்கப்பட்ட கடமை. சோ இங்க பாருங்க, யார் வந்து எந்த கடமைகள் செய்து கொண்டிருக்கிறார்கள்னா விவசாயம் செய்கிறார்கள். விவசாயம் வேணும், விவசாயம் செழிக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு என்ன வேணும்? மழை வேணும். சோ அந்த மழையை வந்து யார் வந்து பகவான் வந்து டெமிகாட்ஸ். டெமிகாட்ஸ்னா யார் அப்படின்னா தேவர்கள். 33 கோடி தேவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் எல்லாம் யார் அப்படின்னு கேட்டா பகவானுடைய பார்ட்ஸ் அண்ட் பார்சல்ஸ், பகவானுடைய அணுத்துணுக்குகள். நம்மெல்லாம் யாரு? நம்மளும் பகவானுடைய பார்ட்ஸ் அண்ட் பார்சல்ஸ். ஆனால் தேவர்கள் அப்படிங்கிறவர்கள் சக்தி மிகுந்தவர்கள். நம்மளுக்கு அந்த மாதிரி சக்தி எல்லாம் கிடையாது. அந்த 33 கோடி தேவர்களும் பகவானுடைய ரெப்ரசன்டேட்டிவ்ஸ், அவருடைய உடல் அங்கங்கள். அவங்களுக்கு வந்து ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் கொடுத்திருக்கிறாரு. நீ வந்து இந்திரனை மலைய பார்த்துக்கோ, வருணதேவன், அக்னி தேவன், இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு, சூரிய ஒளிக்கு சூரியன், அந்த மாதிரி எல்லாம் வந்து ஒவ்வொருத்தருக்கும் பிரிச்சு கொடுத்திருக்கார். சோ இந்த மாதிரியான தேவர்கள் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுத்திருக்கார். அந்த அவங்க வந்து அதை செய்யணும் அப்படிங்கிறாங்க. சோ அந்த தேவர்களை வந்து திருப்திப்படுத்துவதற்காக நாம் வந்து யாகங்கள் செய்ய வேண்டும். அந்த யாகங்கள்னால மகிழ்ந்து அந்த தேவர்கள் என்ன செய்வாங்க அப்படின்னா, நமக்கு வேண்டிய எல்லாமே, சூரிய ஒளி வேணும் இல்லைங்களா, விவசாயம் பண்றதுக்கு மழை வேணும், தண்ணீர் வேணும், சோ என்னென்னலாம் வேணுமோ அத்தனையும் வந்து அவங்க வந்து சப்ளை பண்ணுவாங்க. சோ இதனால என்ன ஆகும் அப்படின்னா விவசாயம் செழிக்கும், தானிய உற்பத்தி பெருகும். சோ நம்மளால வந்து நம்மளுக்கு எல்லாமே உயிர் கொடுப்பது என்ன? எல்லா உயிர்வாழிகளும் வாழணும் அப்படின்னா அன்னமின்றி நம்மளால உயிர் வாழ முடியாது. சோ அந்த அன்னத்தை கொடுப்பதற்காக சோ இந்த மாதிரி ஒரு யாக சக்கரம். சோ இதனால் தேவர்கள் வந்து நம்மளுடைய யாகத்தினால் மகிழ்ந்து இந்த இயற்கை செல்வங்களை எல்லாம் வாரி வழங்கி விவசாயம் செழித்து தானிய உற்பத்தி பெருகி உலகிலே உயிர்வாழிகள் எல்லோரும் வந்து வாழ முடியும். அத வந்து நம்ம என்னவா பண்ணணும் அப்படின்னா, இந்த மாதிரி பிரசாதம் எல்லாம் செஞ்சு பகவானுக்கு வந்து அர்ப்பணித்துதான் நம்ம வந்து அதை எடுத்துக்கணும். ஏன் அப்படி சொல்றாங்க அப்படின்னா, அதுக்கு பின்னாடி நிறைய விஷயங்கள் இருக்கிறது. சோ ஏன் இந்த மாதிரி? பிரபு அடுத்த சைக்கிள் போடுங்க, அதுல இருக்கான்னு பார்க்கலாம். இருங்க பிரபு, இல்ல முன்னாடி போங்க, முன்னாடி போங்க. இருங்க பிரபு, போதும் பிரபு. யாக சக்கரம். சோ இந்த யாக சக்கரம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சோ ஏன் வந்து பிரசாதம் தான் வந்து பகவானுக்கு படைச்சிட்டு தான் சாப்பிடணும் அப்படிங்கறத வந்து இப்ப பின்னாடி வரப்போகுது அந்த ஸ்லோகம், அப்ப நான் சொல்றேன். அடுத்தது போகும் பிரபு. ஹரே கிருஷ்ணா. இது என்ன அப்படின்னு கேட்டா மகாமந்திரம். சோ நம்ம மகாமந்திரம் ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருந்தா. இது என்ன அப்படின்னா இது பஞ்சதத்துவம். பஞ்சதத்துவம் அப்படின்னா பகவான் இவர் யார் அப்படின்னா
ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு. இவர் யார் அப்படின்னா 500 வருடங்களுக்கு முன்பு சாட்சாத் கிருஷ்ண பகவானே மனுஷ ரூபத்துல வந்தார். அவர்தான் சைத்தன்ய மகாபிரபு. அவருக்கு வர்றதுக்கு முன்னாடி அவருடைய அத்தியந்த சீடர்கள் எல்லாமே வந்து விட்டார்கள், முன்னாடியே வந்துட்டாங்க. பிரபு நித்யானந்தா, ஸ்ரீ அத்வைதா, பிரபு நித்யானந்தா, ஸ்ரீ அத்வைதா, ஸ்ரீ கதாதரா, ஸ்ரீ கௌர பக்த விருந்தா. சோ இந்த 4 பேரும் இவர்களுடைய அத்தியந்த பக்தர்கள், சீடர்கள். இவங்க எல்லாருமே வந்தாங்க. சோ இந்த பூமிக்கு வந்தாங்க. எதுக்காக வந்தாங்க அப்படின்னா, இந்த கலியுக மக்கள் தன்னுணர்வு இல்லாமல் இருக்கிறார்கள், ஆன்மீக பாதையை செல்லாமல் இருக்கிறார்கள். இவர்கள் மறதி மிக்கவர்கள். இவர்களுக்கு மறதி மட்டும் இல்ல, அறியாமையில் மூழ்கி இருக்கிறார்கள். புலனின்பத்திலே ரொம்ப நாட்டம் கொண்டவர்களாக இருக்கிறார்கள். இவர்களை எப்படியாவது பகவானிடம் சேர்ப்பித்து விட வேண்டும் அப்படிங்கிற அந்த ஒரே ஒரு நோக்கத்துல அவர் சங்கீர்த்தன யக்னம் அப்படிங்கிற ஒரு யக்னத்தை, அதாவது நாம ஜபம், அதைதான் கலியுகத்துல மிகப்பெரிய வரப்பிரசாதமாக கொடுத்தார். 4 யுகங்கள் இருக்கிறது. சத்திய யுகம், திரேதா யுகம், துவாபர யுகம், கலியுகம். ஒவ்வொரு யுகத்துக்கும் பகவானை அடைவதற்கு ஒரு வழி இருந்தது. ஒரு சத்திய யுகத்திலே தியானங்கள் செய்தார்கள், அடுத்த யுகத்திலே யாகங்கள் செய்தார்கள், இன்னும் அடுத்த யுகத்திலே கோயில்ல நிறைய பூஜைகள் எல்லாம் செய்தார்கள். அந்த மாதிரி செய்து பகவானை அடைந்தார்கள். ஆனால் இந்த கலியுக மக்கள் ரொம்ப எல்லாத்தையும் விட அவங்களுக்கு வாழ்நாளும் கம்மி, அவங்களுக்கு பொறுமை இல்ல, அறிவு இக்னரன்ஸ்ல இருக்காங்க. சோ எங்களுக்கு ஒரு ஈஸியான வழியை கொடுத்தா மட்டும்தான் பகவானை அடைய முடியும் அப்படிங்கிறதுனால இந்த நாம ஜபம் அப்படிங்கிற இந்த ஜப யக்னத்தை, இது ஒரு யக்னம் செய்வதற்கு சமம். இந்த நாமத்தை சொன்னாலே போதும், ஒரு யக்னத்தை செய்வதற்கு சமம். என்ன பண்ணணும் அப்படின்னா, அட்டென்டிவா சொல்லணும். அட்டென்டிவா சொல்லலைன்னா, இப்ப ஜல்லடையில தண்ணி பிடிக்க முடியுமா? முடியாது. அதே மாதிரிதான் அட்டென்டிவா சொல்லாத ஜபமும் அது ஜபமே அல்ல. சோ நம்ம அட்டென்டிவா சொல்லும் போது பகவான் கிருஷ்ணரே நம்முடைய நாக்கிலே நடனமாடுகிறார். சோ இங்க என்ன சொல்லியிருக்காங்க? ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே அப்படிங்கிற இந்த 16 வார்த்தைகள் தான் மகாமந்திரம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த மகாமந்திரத்தை சொல்வதற்கு எந்த கட்டுப்பாடுகளும் கிடையாது. எந்த குரு கிட்டயோ போய் அவர்கிட்ட இது வாங்கிட்டு வந்துதான் உபதேசம் வாங்கிட்டு வந்துதான் சொல்லணும் அப்படிங்கறதெல்லாம் கிடையாது. நம்மளே நம்ம இந்த மந்திரத்தை சொல்லலாம். இந்த மந்திரத்தை குளிச்சுட்டுதான் சொல்லணும் அப்படிங்கறதெல்லாம் கிடையாது. காலையில எந்திரிச்சு ஃப்ரெஷ் அப் ஆகிட்டு நீங்க சொல்ல ஆரம்பிக்கலாம். அட்லீஸ்ட் ஒரு மாலை சொன்னா கூட 108 மணிகள் இருக்கு பாத்தீங்களா, அந்த மாலையை வைத்துக் கொண்டு நீங்க சொல்ல ஆரம்பிக்கலாம். ஹரே அப்படின்னா ராதா ராணியை, ஸ்ரீமதி ராதா ராணியை குறிக்கிறது. அப்போ கிருஷ்ணா அப்படின்னா உங்களுக்கு என்னன்னு தெரியும். ராமா அப்படின்னா பலராமரை குறிக்கிறது. சோ இத சொல்லும் போது, ஹரே அப்படின்னு சொல்லும் போது பகவான் கிருஷ்ணர் ரொம்ப சந்தோஷப்படுகிறார். கிருஷ்ணா அப்படின்னு சொல்லும் போது ராதா ராணி அவங்க ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சோ இந்த மகாமந்திரத்தை சொல்வதற்கு நம்ம எந்த கட்டுப்பாடுகளும் கிடையாது. ஈவன் நம்ம பீரியட்ஸ் லேடிஸ் எல்லாம் பீரியட்ஸ் டைம்ல கூட சொல்லலாம். அதனால எதுவுமே கிடையாது. சரிங்களா? இந்த மந்திரம் சொல்ல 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 நம்ம சுற்றி இருக்கிற இடம், நம்ம ஒரு கார்டன்ல உட்காந்துட்டு சொல்றோமா, அந்த செடி கொடிகள் எல்லாம் தன்னுணர்வை பெறுகிறது. நம்ம பக்கத்துல நம்ம பெட்ஸ் எல்லாம் இருக்குதா, அது கூட தன்னுணர்வை பெறுகிறது. அந்த இடத்தையே பயங்கர தூய்மையாக மாற்றி விடுகிறது, தெய்வீகமானதாக மாற்றி விடுகிறது. சோ இதை சொல்ல சொல்ல நம்முடைய மனதிலே இருக்கிற கலங்கங்கள் எல்லாம் கிளென்ஸ் ஆகிட்டே வரும். நம்ம எண்ணுகின்ற எண்ணங்கள், நம்ம யாருக்குமே தப்பு நினைக்க மாட்டோம், நம்ம யாருக்குமே கெடுதல் நினைக்க மாட்டோம். அந்த மாதிரி மனதை கொஞ்சம் கொஞ்சமாக நம்முடைய மனதை மாற்றக்கூடிய சக்தி படைத்தது இந்த மகாமந்திரம். ஹரே கிருஷ்ணா. சோ அதுதான் இப்ப நான் சொன்னதேதான். இது பஞ்சதத்துவா, ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த, ஸ்ரீ அத்வைத கதாதர, ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருந்தா அப்படிங்கிறது பஞ்ச தத்துவம். பஞ்ச அப்படின்னா 5 இல்லைங்களா? 5 பேரு, 5 நம்ம காமிச்சேன் இல்லைங்களா, அந்த 5 பேரு. சோ ஏன் இதை சொல்லணும் அப்படின்னா, நான் இந்த மந்திரத்தை சொல்லும் போது ஏதாவது தவறுகள் பண்ணுவதற்கு சான்ஸ் இருக்கு. சோ அதனால இதிலிருந்து எங்களை காப்பாற்றணும். இந்த தவறுகள் நான் ஏதாவது செஞ்சுட்டேன்னா அது எங்களை அதுல இருந்து எங்களை காக்கணும் அப்படின்னு இவங்க கிட்ட வேண்டிக்கிட்டு நம்ம இந்த மகாமந்திரத்தை சொல்ல ஆரம்பிக்கிறோம். இந்த பீட்ஸ்ல பெரிய மணி ஒண்ணு இருக்கும், அது கிருஷ்ணர் மணி அப்படின்னு சொல்லுவாங்க, கிருஷ்ணமணின்னு சொல்லுவாங்க. அங்கிருந்து நம்ம ஆரம்பிக்க மாட்டோம். அங்க இந்த தத்துவத்தை சொல்லுவோம். அதுக்கப்புறம் உள்ள மணியில தான் நம்ம மந்திரத்தை சொல்ல ஆரம்பிப்போம். இதுக்கு ஒரு வீடியோ நம்ம போடுவாங்க பிரபு, அதை நீங்க பார்த்து நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கலாம்.
ஹரே கிருஷ்ணா. இப்ப மறுபடியும் நம்ம வந்து ஸ்லோகத்துக்கு போலாம். யக்ன சிஷ்டாசின சந்தோ முச்யந்தே சர்வ கில்பிஷை அஜ்ஞதேத்வகாம் பாபா ஏபசந்தாத்ம காரணாத். யாகத்தில் அர்ப்பணிக்கப்பட்ட உணவை உண்பதால் பகவானின் பக்தர்கள் எல்லா விதமான பாவங்களிலிருந்து விடுபடுகிறார்கள். தங்கள் சுய புலனின்பத்திற்காக உணவு தயாரிப்பவர்கள் பாவத்தையே உண்கிறார்கள் அப்படின்னு சொல்றாரு பகவான். ஏன் அப்படி சொல்றார் அப்படின்னு கேட்டா, நம்ம வந்து யாகம் செய்கிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். சோ யாகம் செய்து அது யாகத்திலே வந்து நிறைய வந்து அர்ப்பணிப்போம் இல்லைங்களா? சோ அந்த மாதிரி அர்ப்பணித்து பகவானுக்கு அர்ப்பணம் செய்து அந்த மாதிரி உணவை எடுத்துக்கொண்டால் நம்ம வந்து பாவ விளைவுகளிலிருந்து காப்பாற்றப்படுகிறோம். எப்படி? அது எப்படி? பகவானுக்கு கொடுக்காம பகவானுக்கு ஆஃபர் பண்ணாம சாப்பிட்டா நம்ம எப்படி வந்து பாவம் வந்து சேரும்? எப்படி நம்ம பாவத்தை வந்து சாப்பிடுறோம்? நான் இட்லி தானே சாப்பிட்டேன், பாவத்தை சாப்பிடலையே அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஆனா அப்படி கிடையாது. சோ நம்முடைய அந்த ஃபுட், எந்த ஃபுட்ட தானியங்கள் எடுத்துக்கோங்க, பல வகைகள் காய்கறிகள் எல்லாமே வந்து ஒரு உணர்வை வந்து நமக்கு கடத்துகிறது. இதை நீங்க ஒத்துக்கிறீங்களா இல்லையான்னு தெரியாது. பட் ஆனா இது உண்மை. ஒரு உணர்வை இப்போ வந்து நீங்க வந்து நம்ம எத்தனையோ ஹோட்டல்ஸ்ல எல்லாம் போய் ரெஸ்டாரண்ட்ல சாப்பிடுறோம். ஆனாலும் வீட்டுக்கு வந்து சாப்பிடும் போது ஒரு பெரிய திருப்தி கிடைக்கிறது. மனைவி கையினாலேயோ இல்ல அம்மாவின் கையினாலேயோ சாப்பிடும் போது நம்மளுக்கு ஒரு பெரிய திருப்தி கிடைக்கிறது. அதை நீங்க ஒத்துப்பீங்கன்னு நினைக்கிறேன். சோ அது எதனால அப்படின்னு கேட்டா, அவங்க ஸ்பெஷலா ஏதாவது ஆட் பண்றாங்களா அப்படின்னா இல்ல. என்ன பண்றாங்க அப்படின்னு கேட்டா, அன்போட வந்து அவங்க வந்து சமைக்கிறாங்க. சோ அதனாலதான் வந்து நம்மளுக்கு பெரிய திருப்தி கிடைக்கிறது. ஆனா ஹோட்டல்ஸ்ல போய் சாப்பிடும் போது நமக்கு வந்து அங்க உணவு தயாரிப்பவர்கள் எல்லாம் வந்து அன்போடு தயாரிக்கிறார்களான்னு கேட்டா இல்ல. அவங்க சும்மா அவங்களோட வேலை அது, அதனால அதை அப்படி செஞ்சுட்டு போறாங்க. சோ அந்த மாதிரி செய்யும் போது அந்த எந்த உணர்வோடு அவர்கள் சமைக்கிறார்களோ அந்த உணர்வு அந்த உணவின் மூலமாக நமக்கு கடத்தப்படுகிறது. அதனால நம்ம வந்து அவங்க இப்போ வந்து ஒரு விவசாயி விவசாயம் செய்கிறார். தன்னுடைய தானியங்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு போய் அந்த பக்கத்துல ஊர்ல வந்து கடையில கொடுக்கிறார். அப்ப வந்து கடைக்காரர் வந்து விவசாயி சொல்கின்ற அதே விலைக்கு எடுத்துக்கொள்வது கிடையாது. அதை வந்து குறைச்சு பேசி அவர் வந்து எவ்வளவு கம்மி பண்ண முடியுமோ அப்படி கம்மி பண்ணி, பாவம் அந்த விவசாயம் பண்ணும்போது என்ன எவ்வளவு கஷ்டப்பட்டாரோ தெரியாது. ஆனா இவர் வந்து குறைச்சு பேசிதான் அவர் வந்து எடுத்துப்பார். அப்படி எடுக்கும் போது அந்த விவசாயி மனசுல வந்து கவலைகளும் துக்கங்களும் தான், எனக்கு எவ்வளவு செலவாச்சு, நான் போட்ட காசை கூட எடுக்க முடியலையே, அந்த மாதிரிதான் வந்து நினைப்பார். சோ அவர் வந்து சபிச்சுக்கிட்டே தான் கொடுத்துட்டு போவார். சோ இவர் என்ன பண்ணுவாருன்னா, அதுல வந்து 4-5 கல்லெல்லாம் சேர்த்து ஒரு இத்தனை கிலோ அரிசிக்கு இத்தனை கிலோ கல்லு அப்படின்னு பருப்புலையும் எல்லாத்துலையும் சேர்த்து அந்த அந்த பாவங்களையும் நமக்கு சேர்த்து கொடுக்கிறார். அந்த மர்ச்சன்ட் கிட்ட இருந்து இன்னொரு மர்ச்சன்ட்டுக்கு போகுது. சோ இந்த மாதிரி எல்லாம் போய்கிட்டே இருக்குது. சோ அந்த பாவ விளைவுகள் எல்லாம் அந்த தானியங்களிலே சேருகிறது. அந்த தானியத்தை வந்து நம்ம வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து நம்ம சமைக்கும் போது அந்த தானியத்திலே இருக்கிற உணர்வுகள் நமக்கு வந்து கடத்தப்படுகிறது. ஆனா இதே தானியத்தை நம்ம சமைச்சு சுத்தமா சமைச்சு பகவானுக்கு அர்ப்பணிச்சு அந்த வந்து பிரசாதமா எடுத்துக்கொள்ளும் போது அதுல இருக்கிற பாவ விளைவுகள் எல்லாமே வந்து நீக்கப்படுகிறது. அதனாலதான் பகவானுக்கு ஆஃபர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் சாப்பிடும் போது நம்ம பாவத்திலே இருந்து அந்த விளைவுகளிலே இருந்து நாம் வந்து தப்பித்துக் கொள்ளலாம். இதுதான் இந்த ஸ்லோகம் நமக்கு அறிவுறுத்துகிறது. ஹரே கிருஷ்ணா. சோ உடல் தலம் ஃபர்ஸ்ட் வந்து நம்முடைய உடல், அந்த அன்னத்தினாலே வந்து நம்ம உடல் வந்து வளர்கிறது. சோ அந்த அதுக்கு உடல் தலத்தை விட பெரியது எது அப்படின்னா, உடல் வந்து செயல்படணும் அப்படின்னா புலன்கள். கை கால் விழுந்துருச்சுன்னா நம்மளால ஏதாவது பண்ண முடியுமா? முடியாது. சோ புலன்கள் முக்கியம். அந்த புலன்களை ஆட்டுவிப்பது எது அப்படின்னா அதை விடவும் பெரியதான மனம். அந்த மனத்தை வந்து யார் வந்து கண்ட்ரோல் பண்றாங்க அப்படின்னா அறிவு. அந்த அறிவுக்கும் மேல ஒருத்தர் இருக்கிறாங்க. அது யார் அப்படின்னா ஆன்மீகம், அதாவது ஆத்மா. நம்முடைய ஆத்மா தான் எல்லாத்துக்குமே வந்து மிகவும் பெரியது அப்படிங்கறத சொல்றதுக்காக தான் இது சொல்லியிருக்காங்க. ஹரே கிருஷ்ணா. இந்திரியாணி பராண்யாஹு இந்திரியேப்ய பரம் மனஹ மனசஸ்து பரா புத்தி யோ புத்தே பரதஸ்து ச. சோ செயலாற்றக்கூடிய புலன்கள் ஜடப்பொருளை விட உயர்ந்தவை. இப்ப நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, அதனுடைய எக்ஸ்பிளனேஷன் தான் இது. செயலாற்றக்கூடிய புலன்கள் ஜட பொருளை விட உயர்ந்தவை.
மனம் புலன்களை விட உயர்ந்தது. சோ புலன்களை விட உயர்ந்தது மனம், மனத்தை விட உயர்ந்தது புத்தி, புத்தியை விட உயர்ந்தது யார் அப்படின்னு கேட்டா அவன். அவன்னா யாரு? ஆத்மா. நம்ம மனசுல இருக்கிற ஆத்மா புத்தியை விட உயர்ந்தவன் அப்படின்னு இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்றது. ஹரே கிருஷ்ணா. முன்மாதிரியாக இருங்கள். யச் யச் ஆசரதி ஸ்ரேஷ்டஸ் தத் தத் ஏவ தரோஜன சயத் பிரமாணம் குருதே லோகஸ்தத் அனுவர்த்ததே. பெரிய மனிதன் எத்தகைய செயல்களை செய்கின்றானோ அதையே பொதுமக்களும் பின்பற்றுகின்றனர். தன் செயல்களால் எந்த தரத்தை அவன் உவமை அமைத்து காட்டுகிறானோ அதையே உலகம் முழுவதும் பின்பற்றுகிறது. சோ மன்னன் எவ்வழி மக்கள் அவ்வழி, இல்லைங்களா? சோ அந்த மாதிரி தலைவர்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, தன்னுடைய மக்கள், தன்னுடைய நாட்டு மக்கள் எப்படி நடந்துக்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் அவர் அதை வந்து அதே மாதிரி நடந்து காமிக்கணும். அப்படி நடந்தால் மட்டுமே அதை வந்து பொதுமக்கள் வந்து பின்பற்றுவார்கள். சோ பின்பற்றணும் அப்படின்னா அவங்க நடந்து காட்டணும். சொன்னா மட்டும் போதாது, நீ இதை செய், நீ அதை செய் அப்படின்னு சொன்னா மட்டும் போதாது. இப்போ சிகரெட் பிடிக்கிற ஒரு அப்பா தன்னுடைய மகனை பார்த்து நீ சிகரெட் பிடிக்காதே, அப்பா செய்யறத பார்த்து மகன் செய்யறான். அப்ப வந்து அவன் அப்பாவுக்கு வந்து எந்த தகுதியுமே இருக்காது சிகரெட் பிடிக்காதேன்னு சொல்றதுக்கு. அவன் என்ன சொல்லுவான்? முதல்ல நீ நிறுத்துப்பா, அப்புறமா நான் நிறுத்துறேன் அப்படின்னு சொல்லுவான். சோ அதனால பெரிய மனிதர்களாக இருக்கிறவர்கள், சோ மக்களுக்கு வந்து ஒரு பெரிய தலைவர்களாக இருக்கிறவர்கள் தன்னுடைய செயல்களின் மூலமாக தன்னுடைய தரத்தை உயர்த்தி காட்ட வேண்டும். அப்போதுதான் அதை வந்து பொதுமக்கள் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. சோ இங்க பாருங்க, ஒரு அம்மாடக்கு அதை வந்து குட்டி அந்த தன்னுடைய குஞ்சுகள் வந்து அவங்க அம்மாவை வந்து ஃபாலோ பண்ணி போட்டே இருக்கிறது, இல்லைங்களா? சோ அந்த மாதிரிதான். ஆனா இப்ப நல்ல விஷயங்களை வந்து யாருமே வந்து அவ்வளவு சீக்கிரமா அட்ராக்ட் பண்ண மாட்டேங்கிறது. எப்படி சிகரெட்டை தூக்கி பிடிக்கிறது அப்படிங்கறதா வந்து நம்ம இருக்கிற இப்ப இருக்கிற சினிமா அந்த மாதிரி எல்லாம் சொல்லி தருது யங்ஸ்டர்ஸ்க்கு. சோ அதனால நம்ம 5 வயதிலிருந்து நம்ம வீட்டு குழந்தைகளை பக்திக்கு பழக்கி விட வேண்டும். 5இல் விளையாதது 50இல் விளையாது. சோ நல்ல பழக்கங்களை வந்து அம்மா அப்பா தாத்தா பாட்டி பெரியவங்க எல்லாத்தையும் வந்து மரியாதையா பேசணும். அவங்களுக்கு வந்து பகவான் கிட்ட வந்து என்ன செய்தாலுமே வந்து பகவானுக்கு அர்ப்பணிச்சு செய்யணும். முதல்ல வந்து வீட்டுல வந்து பெரியவங்க இருப்பாங்க. காலையில அரிசி பொறுக்கும் போது வந்து பாட்டி சொல்லிட்டே பொறுக்குவாங்க. அதுல இருக்கிற கல் எல்லாம் ராம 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 ராமன்னு சொல்லிட்டே பொறுக்குவாங்க. சாயந்தரமும் அதே மாதிரிதான் சிவசிவா சிவசிவா சிவசிவான். எந்த வேலைகள் செய்தாலுமே ஏதாவது ஒரு பொருள் வாங்கிட்டு வந்துட்டோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் கொண்டு போய் வந்து பகவான் கிட்ட தான் வச்சு அவருடைய பிளஸ்ஸிங்ஸ் வாங்கிட்டு வந்துதான் அதை வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம். ஒரு சட்டை வாங்கிட்டு வந்தா கூட பகவான் கிட்ட வச்சு அந்த மஞ்சள் வந்து நம்ம அந்த காலர்ல இதுலலாம் அங்க தடவும், இல்லைங்களா? சோ பகவான் கிட்ட வைக்காம பகவான் தான் அவர் காட் சென்டர்டா தான் நம்மளுடைய எல்லா ஆக்டிவிட்டிஸுமே இருக்கணும். அந்த பழக்க வழக்கத்தை வந்து நம்ம வந்து சின்ன குழந்தையா இருக்கும் போதே, பக்திக்கு வந்து வயசு குழந்தை பிறந்ததுல இருந்து அவனுக்கு விவரம் தெரிஞ்சு பேச ஆரம்பிக்கும் போதே நம்மளுக்கு வந்து பக்தியை வந்து ஊட்டி விட வேண்டும். அப்படி நம்ம பக்தியை ஊட்டலைன்னா அவனுக்கு வந்து நிறைய விஷயங்களை சொல்லித் தருவதற்கு இந்த சரௌண்டிங்ஸ்ல நிறைய விஷயங்கள் இருக்கிறது, இல்லைங்களா? மீடியா இருக்கிறது, அது நிறைய விஷயங்கள் இருக்கிறது அவனை வந்து டிஸ்ட்ராக்ட் பண்றதுக்காக. சோ நம்ம அதுக்கெல்லாம் இடம் கொடுக்காம நம்ம சின்ன வயசுலயே நல்ல விஷயங்களை வந்து அவங்களுக்கு சொல்லி கொடுத்துடணும். சோ நல்ல விஷயங்கள் கண்டிப்பா அவங்களை வந்து பாதுகாக்கும், அவங்களை வந்து நன்மை பயக்கும் வழியிலே கூட்டிச் செல்லும். ஹரே கிருஷ்ணா. இப்ப நம்ம அர்ஜுன உவாச்ச அதகேன பிரயுக்தோயம் பாவம் சரதி பூருஷக அனிச்னன் அபிவாஷ்ணே பலாதிவ நியோஜிதக. அர்ஜுனன் கூறினான், விஷ்ணு குலத்தவரே, விருப்பமில்லாவிட்டாலும் பலவந்தமாக ஈடுபடுத்தப்படுவது போல ஒருவன் பாவ காரியங்களை செய்ய எதனால் தூண்டப்படுகிறான்? சோ இது பகவான் அர்ஜுனர் கிட்ட மறுபடியும் வந்து அவர் தன்னுடைய சந்தேகத்தை கேட்கிறார். என்ன கேட்கிறார் அப்படின்னு உங்களுக்கு எல்லாம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எனக்குதான் வந்து போர் செய்ய இஷ்டமே இல்லையே, ஆனாலும் வந்து நான் வந்து பலவந்தமா போர்லயே என்னை ஈடுபடுத்துறீங்க, இல்லைங்களா? நமக்கு கூட இந்த சிச்சுவேஷன் இருக்கும். நம்மளுக்கு அந்த செய்யறதுக்கே இஷ்டம் இருக்காது, ஆனா செய்ய வேண்டிய ஒரு நிர்பந்தத்திற்கு நாம் வந்து தள்ளப்படுகிறோம். அது எதனால அப்படின்னு வந்து பகவான் கிட்ட வந்து அர்ஜுனர் வந்து கேட்கிறார். அதுக்கு பகவான் வந்து என்ன சொல்றாரு பார்க்கலாம். யக்ன சிஷ்டாசின சந்தோ முச்யந்தே சர்வ கில்பிஷை பூஜதே காகம் பாபா ஏ பசந்த்யாத்ம காரணாத்
எவ்வாறு நெருப்பு புகையாலும் கண்ணாடி தூசியாலும் கருப்பையாலும் மறைக்கப்பட்டுள்ளதோ அவ்வாறே காமத்தின் பல்வேறு நிலைகளினால் உயிர்வாளிகளும் மறைக்கப்பட்டிருக்கிறார்கள். சோ இது எதனால அப்படின்னு கேட்டா காமத்தினால் அப்படின்றாரு, ஆசையினால் அப்படிங்கிறாரு. அந்த ஆசைதான் நம்மை அலைகழிக்கிறது, இந்த மாதிரி செயல்களை எல்லாம் செய்ய தூண்டுகிறது. சோ எப்படி இந்த காமம் 3 நிலைகளிலே இருக்கிறது. இங்க பாருங்க, கண்ணாடியை மறைத்திருக்கிற தூசி இல்லைங்களா, கண்ணாடி மேல தூசி படிந்து இருக்கிறது, இதுல நம்ம முகம் பார்க்க முடியாது. இங்க என்ன இருக்கிறது அப்படின்னா நெருப்பு, அந்த நெருப்பை புகை சூழ்ந்து இருக்கிறது. இது என்ன அப்படின்னா கர்ப்பப்பையிலே அந்த கரு இருக்கிறது. சோ இதுதான் காமத்தின் 3 நிலைகள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. சோ இந்த மனிதர்களுடைய ஆசை, ஒரு நிமிஷம், ஹரே கிருஷ்ணா. மனிதர்களுடைய காமத்திற்கு இதை ஒப்பிடுறாங்க. எப்படின்னா இங்க மனிதர்களுக்கு ஒரு சான்ஸ் இருக்கு. அந்த நெருப்பை நன்றாக தூண்டி விட்டோம் என்றால் அந்த புகையெல்லாம் மறைந்து அந்த நெருப்பு நன்றாக எரிய ஆரம்பிக்கும். சோ மனிதர்களுக்கு தன்னுடைய மனதிலே இருக்கின்ற களங்கங்களை எல்லாம் நீக்கிவிட்டால் பக்தி செய்வதற்கு ஒரு சான்ஸ் இருக்கு. அந்த நிலைமையில் தான் அவங்களுடைய காமம் இருக்கிறது அப்படின்னு இந்த ஸ்லோகம் நம்மளுக்கு சொல்லுகிறது. அடுத்தது கண்ணாடியில் மறைக்கப்பட்ட தூசி. கண்ணாடியில் மறைக்கப்பட்ட தூசி என்ன சொல்கிறது? இது யாருடைய காமம், எப்படிப்பட்ட காமம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கதியற்ற நிலை, அசையக்கூடிய மரங்களை எடுத்துக்கோங்க. அது என்ன பண்ண முடியும்? எதுவுமே பண்ண முடியாது. அது மேல நாய் ஒண்ணு பிடிச்சிட்டு போகும், இல்லைன்னா யாராவது அதை வெட்டி தள்ளினா கூட அது தன்னால எதிர்ப்பை கூட சொல்ல முடியாது இல்லைங்களா? அந்த மாதிரி இருக்கிற சிச்சுவேஷன்ல அந்த காமம் மரத்திற்காகவும் ஒப்பிடப்படுகிறது. சோ அடுத்தது பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம், அசையக்கூடிய முடியாது, அந்த மாதிரி கருப்பப்பையிலே கதியற்ற நிலையிலே இருக்கிறது. சோ இந்த மாதிரி இருக்கிறதுக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னா, நான் அதை படிக்கிறேன், நீங்க அதை புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்ணாடியை தூய்மைப்படுத்தும் முறையை குறிக்கிறது. சோ புகை மூடி இருப்பது போலாம். நம்ம கிருஷ்ண மனிதர்களுடைய ஆசை காமத்தின் நிலை அப்படிங்கிறது புகை மூடிய நெருப்பு. அடுத்தது ஆரம்ப நிலையில் இருக்கிறது. நம்மளுடைய காமம் ஆரம்ப நிலையில் இருக்கிறது. அதை தவிர்த்து விடலாம், நம்ம பக்திக்கு வர முடியும். கண்ணாடியில் தூசி என்பது இறைநாமங்களை கருப்பையால் மூடப்பட்ட கருவின் உதாரணம். சோ இந்த ரெண்டுமே ஒண்ணு மரத்திற்காகவும், மரமும் கூட ஜீவன்கள் தான். ஆனா அது மரம் ஏதாவது பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டா முடியாது. அந்த நிலையிலே இருக்கிறவர்கள் அவங்க பக்திக்கு வருவது ரொம்ப கஷ்டம். அடுத்தது கரு, இதுவும் தன்னால அசையக்கூட முடியாது. அது என்ன வாட்டர், அந்த வாட்டருக்குள்ளேயே சுத்திக்கிட்டே தான் இருக்கும். அதுல கடிக்கிற பூச்சிகள் என்ன ஆனாலும் சரி, தன்னால எதையுமே பண்ண முடியாத நிலைமையிலே இருக்கிறது. சோ பறவைகள், மிருகங்கள், இந்த மாதிரி இருக்கிறவர்கள் அவங்களை யார் என்ன பண்ணினாலும் அவங்களை கேட்கறதுக்கு ஆளே கிடையாது. சோ இந்த மாதிரி மனிதர்கள், மரங்கள், பறவைகள், மிருகங்கள், இந்த மாதிரி 3 நிலைகளிலே காமத்தின் நிலைகள் சொல்லப்பட்டிருக்கிறது. சோ இந்த நிலையிலே நாம் இருந்தால், நம்மளுடைய நிலைமை காமத்தின் நிலை இருந்தால் நாம் பக்தி பாதைக்கு வருவதற்கு சான்ஸ் இருக்கிறது அப்படின்னு இந்த ஸ்லோகம் நம்மளுக்கு சொல்றது. ஹரே கிருஷ்ணா. சோ பிரபு இதோட முடிஞ்சிருச்சா? 41 இல்லையா? இல்ல மாதாஜி, அதுதான் லாஸ்ட் ஸ்லைடு. ஓகே. இகவைரினம், நான் ஒண்ணு மட்டும் சொல்ல விரும்புறேன். இகவைரினம். சோ இகவைரினம் யார் நமக்கு ரொம்ப பெரிய எதிரி? இகவைரினம் அப்படின்னா வைரினம், வைரி அப்படின்னாவே நம்மளுக்கு தெரியும், நமக்கு அவங்க எதிரி அப்படின்ட்டு. சோ ஜடப்புலன்கள், மனம், அறிவு, சோ இந்த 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 இயல்புகளை எல்லாம் நாம் ஆள வேண்டும், நாம் தான் ஆள வேண்டும். அதை நம்ம ஆளுவதற்கு நம்ம சான்ஸ் கொடுக்க கூடாது. சோ நம்ம அப்படி விட்டுட்டோம் அப்படின்னா காம ரூபத்திலான எதிரியை ஆன்ம பலத்தால் வெற்றி கொள்ள வேண்டும்.
சோ காமம் ஆசைதான் நமக்கு மிகப்பெரிய எதிரி. அந்த ஆசையினாலே தான் நாம் பலவந்தமாக துன்பப்படுத்தப்படுகிறோம். சோ இக வைரியம் உங்களுக்கு குவிஸ்ல கேட்டாலும் கேட்பாங்க, இந்த வைரி யார் அப்படின்னு. ஆசை, காமம் அப்படின்னு நீங்க பதில் சொல்லலாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஸ்லைட்ஸ் அவ்வளவுதான் மாதாஜி. ஓகே, ஸ்டாப் ஷேர் பண்ணிக்கோங்க பிரபு. ரெக்கார்டிங் கூட ஸ்டாப் பண்ணிக்கோங்க. ஹரே கிருஷ்ணா.